ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது சேட்டை மிர்ச்சி. நாங்கள் செம வாழு மிர்ச்சியில் காஃபி பிரேக் வித் மீ உங்கள் கிருத்திகா. இன்றைக்கி எதை பற்றி பேசலாம் அப்படின்னு நான் ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருந்தா, என்னை விட தீவிரமாக ஒருத்தன் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தான். அப்படி என்ன தான் யோசிக்கிறான் அப்படின்னு போய் கேட்டால், ரைட் டு ரிப்பேர்னால் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டான். ரைட் டு ரிப்பேரா? ரைட் டு ஸ்பீச் கேள்விப்பட்டிருக்கோம், ரைட் டு ப்ராப்பர்ட்டி கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன புதுசாக ரைட் டு ரிப்பேர் அப்படின்னு கேட்டால், 2012லேருந்து இப்போ வரைக்கும் அதுக்கு எவ்வளோ கேஸ் நடந்திருக்கு தெரியுமா, எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறான். அப்படி என்னதான் இருக்குது அந்த ரைட் டு ரிப்பேரில் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கவும், உங்களுக்கு தெரியப்படுத்தவும் என் அண்ணனையும் சேர்த்து கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன். சின்ன வயசில் நம்மகிட்ட இருந்த ரிமோட் காரை நிறைய நேரம் நம்ம கழட்டி பார்த்துருப்போம், நிறைய நேரம் உடச்சிருப்போம். என் காரு நான் உடைக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஏன் பைசா அதனால நான் உன்னை அடிக்கேன் அப்படின்னு நம்ம அப்பா நினச்சிருப்பாரு. அந்த காரை நம்மகிட்ட விற்றவனோ இல்லை அந்த கடைக்காரனோ வந்து ஹவு டேர் யூ எங்கள் ப்ராடக்டை உடச்சிட்ட அப்படின்னு கேட்க போகிறதில்ல. சில பேர் வீட்டில் இருக்கிற டிவி, மிக்சி இதெல்லாம் கலத்தி பார்ப்பாங்க. அதில் இருக்கிற சின்ன சின்ன ரிப்பேரை முடிஞ்ச அளவுக்கு அவங்களே பார்த்துக்குருவாங்க. முடியாத பட்சத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரிப்பேர் கடைக்காரர்கிட்ட கொடுத்து ரிப்பேர் பார்த்துக்குருவாங்க. ஆமாம், இப்போ ஆல்ரெடி அப்படி தானே இருக்குது, அப்புறம் என்ன? இப்போ வரைக்கும் நம்ம அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்மளால் அப்படி பண்ண முடியாமல் போகலாம். ஏன் இப்போவே நம்மளால் அப்படிலாம் நிறைய விஷயங்களில் பண்ண முடியறதில்ல. என்ன சொல்கிற? முந்திலாம் நம்ம ஃபோனில் இருக்கிற பேட்டரி நின்று போச்சு அப்படின்னா பேக் டோரை கழட்டி பேட்டரி எடுத்துகிட்டு கடையில் போய் வேறு பேட்டரி வாங்கி போட்டு ஆன் பண்ணோம்னா ஆன் ஆயிரும். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஃபோனில் நம்மளால் அப்படி பண்ண முடியாது. அப்படி பண்ண முடியலன்னா ரிப்பேர் பண்ணுற கடையில் கொடுத்தா அவங்க மாற்றிட போகிறாங்க, இல்லைன்னா சர்வீஸ் சென்டரில் கொடுத்தா அவங்க சரி பண்ணி தர போகிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேனோட கண்டென்சர் போயிடுச்சுன்னா நம்மள நிறைய பேர் மேலே ஏறி கலட்டி கடையில் போய் வாங்கி மாற்றிடுவோம். முடியாதவங்க பக்கத்தில் இருக்க ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டாருன்னா அவர் வந்து மாற்றிட்டு வந்துடுவார். இவ்வளோ தான் ஆக போகுது. இதுவே உங்கள் ஃபேனை கலட்டி கண்டென்சர் மாற்றுறதுக்கு நீங்கள் ஃபேன் வாங்கின கம்பெனிலேருந்து ஒரு டெக்னீஷியன் லேப்டாப்போடு வந்து ஃபேனில் அதை கனெக்ட் பண்ணி, இப்போ எங்கிட்ட இந்த கண்டென்சர் கிடையாது அதனால் தூர போட்டுட்டு வேறு ஃபேன் வாங்குங்க அப்படின்னு நம்மகிட்ட சொன்னாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? இப்படி இன்றைக்கி உங்கள் ஃபோனுக்கு நடந்தது நாளைக்கு உங்கள் ஃபேன், டிவி, ஃப்ரிட்ஜு, உங்கள் வீட்டில் என்னென்ன எலக்ட்ரானிக் ஜாமான் இருக்கோ எல்லாத்துக்கும் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறத விட நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறது சிறப்பாக இருக்கும். ஆமாண்ணே, அப்படின்னா இது யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஆனால் அப்படியே பண்ண போகிறாங்க, நம்ம தான் கடையில் கொடுத்து ரிப்பேர் பார்த்துருவோமே. அதை தொடர்ந்து பண்ணணும் தான் இந்த ரைட் டு ரிப்பேர் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வரணும்னு சில பெரிய கம்பெனிகளை எதிர்த்து நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. நமக்கு பிரச்சனைக்கா கொஞ்சம் போராடுறதுக்கு வேறு விஷயமே இல்லையா? அப்படின்னாலும் இந்த ரைட் டு ரிப்பேரை நீ சொல்கிறதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்புறம் யார் இதுக்கு போராடுறா? நம்ம ஊரில் இல்லைனாலும் நம்ம நாட்டில் இல்லைனாலும் நிறையா நாட்டில் இதுக்கான விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. 2012லேருந்து பல விஷயங்களில் இந்த ரைட் டு ரிப்பேர் அப்படிங்கிறத கொண்டு வரணும்னு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து ரொம்ப தீவிரமாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துலேயும் அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேஸ் நடத்துகிறாங்க. இப்படி நீங்கள் வந்து கடையில் கொடுத்து மாற்றுறனால அவங்க வந்து டூப்ளிகேட் பார்ட்ஸ் கொடுத்துருவாங்க, உங்கள் டேட்டாலாம் ரிஸ்க்குக்கு போயிடும், கம்பெனியோட பெயர் கெட்டு போயிடும், உங்களுக்கு நல்ல பொருள் கிடைக்காது இப்படிலாம் சொல்கிறாங்க. கடையில் கொடுத்து சரி பண்ணக்கூடாதுன்னா கம்பெனிக்காரங்களே சரி பண்ணிப்பாங்களா இருக்கும், அது நல்லது தானே? இப்போ நீ ஒரு பொருள் விற்கிற, அது எல்லாரும் நிறையா வாங்கணும் அப்படின்னு தானே நீ நினைப்ப? ஆமாம், நிறைய வைக்கணும்னு தான் நினைப்பேன். அப்போ தானே எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ அதை எல்லாரும் வாங்கிட்டாங்கன்னே வச்சுக்கிருவோம். இதுக்கப்புறம் ஒன்று இருக்கிற பொருளை எல்லாரும் வாங்கணும் அப்படின்னா அவங்க ஏற்கனவே வாங்கின பொருள் ஒன்று பழசாக போகணும், இல்லை ரிப்பேராக போகணும். நீ கொடுத்த பொருள் பழசாக போய் அதுக்கப்புறம் அவங்க வாங்கணுன்னா அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் ஒரு சின்ன டைமில் சீக்கிரமாக ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா திருப்பி எல்லோரும் உன்ட்ட வந்து பொருள் வாங்கி தான் ஆகணும். அதை ரிப்பேர் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, இப்போ நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது எல்லாமே எலக்ட்ரானிக் பொருள். அது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண முடியாமல் தூக்கி போடுறதுனால அது என்ன ஆகும்? நாம் யூஸ் பண்ணாமல் தூர போட்டுட்டோன்னா வேஸ்ட்டு நிறைய சேரும். அதே தான். இது ஏமாத்து வேலையெல்லாம் இருக்குது. சார்ஜர் தர மாட்டோம், இயர்ஃபோன் தர மாட்டோம், வேஸ்ட் நிறையவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை கொண்டு போய் எதில் சேர்க்குறது? நீங்கள் உங்கள் ஃபோனை கலத்தி அதில் இருக்கிற அந்த குட்டி பேட்டரியை மாற்றுறனால அந்த ஃபோன் வெடிக்கலாம், அதனால் உங்களுக்கு ஏதாவது ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குட்டி ஜாக்கியில் அவ்வளோ பெரிய காரை ஏற்றி அதுக்கு கீழே போய் நீங்கள் உங்கள் டயரை மாற்றலாம், இல்லை சர்வீஸ் பார்க்கலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒரு சின்ன பேட்டரியை மாற்றுறனால உங்கள் ஃபோன் வெடித்து உங்கள் உயிருக்கே ஆபத்து வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் யூஸ் பண்ணுறப்ப வெடிச்சா அது கம்பெனி தப்புன்னு சொல்லலாம், அதை கலட்டுறப்ப வெடிச்சா அது ஏன் தப்புன்னு தானே? ரஜினி ஒரு படத்தில் சொல்லுவார், ஏன் பணம் ஏன் பைசா ஏன் துட்டு, நான் வாங்கின சட்டையை நான் கிழிச்சு போடுவேன், இல்லை தலைகீழாக போடுவேன், உனக்கு என்ன அப்படின்னு. அதே மாதிரி நாம் வாங்குகிற பொருளை ரிப்பேர் பார்க்கணுமா, யார்கிட்ட ரிப்பேர் பார்க்கணும், இல்லை தூக்கி போடணுமா அப்படிங்கிறத நாம் தானே முடிவு பண்ணணும். நாம் லீஸுக்கு ஒன்றும் வாங்கலையே அதை. ஜான் டீர் அப்படிங்கிற டிராக்டர் கம்பெனி அவங்க டிராக்டர்ஸில் இப்போ சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறாங்களாம். அது ஒன்றும் உங்களுக்கு தன்னால் வந்து டிராக்டர் ஓட்டி விவசாயம் பண்ணி தர போகிறதில்ல. நீங்கள் அது ஏதாவது ஆயிடுச்சுன்னு ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணால் முடியாது அப்படின்னு சொல்ல போகுது.
அதை சரி பண்ணணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச யாரையோ கூட்டு வந்து நீங்கள் சரி பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு டெக்னீஷியன் வந்து அவர் லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி ரிப்பேர் பார்த்து கொடுத்தா தான் ரிப்பேர் ஆகுமா. இல்லைன்னா உங்கள் டிராக்டர் வேலை செய்யாது. அதனால சில இடங்களில் ஃபார்மர்ஸ்லாம் இப்போ ஹேக்கர்ஸ் ஆகிட்டு வராங்க. இது விஷயமா நடந்த கேஸில் ஃபார்மர்ஸ் ஹேக்கர்ஸ் ஆகலாம், அதை யாரும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருச்சு. சாப்பாட்டு விஷயத்தில் எதுக்கு சாஃப்ட்வேரு? அப்படி பார்த்தா இனிமேல் எல்லாரும் டூல் பாக்ஸில் ஒரு லேப்டாப்பையும் வச்சுட்டு சுற்றணும்னு சொல்லு. இரு நீ சொல்கிறத பார்த்தா நம்ம டூல் பாக்ஸே எடுக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் அது சின்ன பிரச்சனையாகவே இருந்தாலும் நம்ம கம்பெனிக்காரங்களுக்கு தான் கால் பண்ணணும், அப்படி தானே? கிட்டத்தட்ட அதே தான். இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. இப்படி ரைட் டு ரிப்பேர் அப்படிங்கிற மூமெண்ட்டை ஆரம்பித்தவங்க நிறைய பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க நடத்துகிற கடைகள் மேலே ஃபைன் போட்டிருக்காங்க. நிறைய பேரை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலமை நாளைக்கே நமக்கு வரும். வரும்போது நம்மளை சுற்றி இருக்கிற லோக்கல் ஷாப்காரங்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். அவங்க நம்மளை நம்பி தான் இருக்காங்க, நம்ம அவங்கள நம்பி தான் இருக்கோம். நாளைக்கு என்ன நாளைக்கு, இன்றைக்கும் உங்களில் நிறையா பேர் லோக்கல் ஷாப் வச்சுருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நிறையா பேர் லோக்கல் ஷாப் வச்சுருக்கலாம். அவங்களுக்காகவாது நம்ம இதை சப்போர்ட் பண்ணணும். ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான் சகோ. கம்பெனிக்காரங்க இதுக்கெல்லாம் யூஸே இல்லை அப்படின்னு சொன்ன நிறைய விஷயத்த கூட நமக்கு தெரிஞ்ச மெக்கானிக்கானா சரி பண்ணி தந்திருப்பாங்க. அப்படியே அவங்க சரி பண்ணி 2 நாளில் ஏதாவது ஆனால் கூட இப்போ தானப்பா மாற்றணும், சரி பண்ணி தரேன் அப்படின்னு சும்மா சரி பண்ணி தர நிறைய பேர் கூட இருக்காங்க. இப்படி நமக்காக எப்போவுமே இருந்தவங்க இப்போ நம்ம கண்ணு முன்னாடியே இல்லாமல் போகிறத நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஆன்லைனில் நம்ம எல்லா பொருளும் வாங்கும்போது எப்படி நம்ம பக்கத்துலேயே இருக்கிற மளிகை கடைக்காரங்க பாதிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி தான் இதுவும். இது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாலும், தெரியாத ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும், அடுத்த வாரமும் நாங்கள் இதே மாதிரி டெக்னிக்கல் ஸ்டஃப் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் கேட்டுட்ருக்கிறது சேட்டை மச்சி. நாங்கள் செம வேலை மச்சில் காஃபி பிரேக் வித் மீ உங்கள் கிருத்திகா.